KTM நாசிக் டோல் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். அலுவலர்களுக்கு வந்து எங்கள் குழுவினராக நாங்கள் வந்திருக்கோம். இதை வந்து எல்லோரும் பார்த்து ரசிங்க. மதுரையில் இப்போ நாங்களும் ஒரு கொஞ்சம் ஃபேமஸான டீமாக இருக்கோம். ரசிங்க, எங்களை வாழ்த்துங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நான் வந்து அலுவலகம் ஆளாகிறேன். இந்த மாதிரி கல்லழகர் பெருமாள் வர்றதுக்காண்டி நாங்கள் ஃபுல்லாக அந்த மாதிரி குழுவாக பண்ணி நாங்கள் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் வட்ட எங்களுக்கு ஆதரவு கொடுத்து நீங்கள் நல்லா பண்ணுங்கள் அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வட்ட வந்து கண்டிப்பாக சூப்பராக இதோட பெட்டராக வந்து நாங்கள் பண்ணுவோம்.